ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கஷாயம். இது சளி, இருமல், ஜுரம் இருக்கவங்க எடுத்துக்கலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை எடுத்துக்கலாங்க. வாங்க இதில் என்னென்ன பொருள் சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சீரகம் 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க, மிளகு 1/2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க, மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க, ஓமம் அது 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அப்புறம் இலை வகைகள் என்னென்ன பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொய்யா இலை அது ஒன்று எடுத்துக்கோங்க. அப்புறம் கருநொச்சி, சாதா நொச்சி இருந்ததுன்னா சாதா நொச்சி ஒரு இலையும் கருநொச்சி ஒரு இலையும் எடுத்துக்கோங்க. என்கிட்ட கருநொச்சி இது இருந்தது, அதனால் நான் கருநொச்சி 2 இலை எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கற்பூரவள்ளி அது ஒரு 4 இலை எடுத்துக்கோங்க. அப்புறம் செந்துளசி அது ஒரு 5-6 இலை இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. பூ இருந்தது அப்படின்னா பூவோடு சேர்த்து எடுத்துக்கலாம். கருந்துளசி அதுவுமே ஒரு 7-8 இலை இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. அதுவுமே இந்த பூவோடு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா முருங்கைக்கீரை கொழுந்தா ஒரு 2 கொழுந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் வேப்பம்பூ அது ஒரு கொழுந்து. முருங்கைக்கீரையில் நீங்கள் அந்த காம்போடு போட்டு நீங்கள் காய்ச்சிக்கலாம். அப்புறம் வேப்பங்கொழுந்து, ஃபஸ்ட்டு நம்ம வேப்பம்பூ சேர்த்தோம் பிஞ்சா, அடுத்து வேப்பங்கொழுந்தும் சேர்த்துட்டோம். அடுத்தது பாருங்கள், வெத்தலையிலே 2 இருக்கும். ஒன்று வெள்ளை வெத்தலைன்னு சொல்லுவோம், இன்னொன்று கார வெத்தலைன்னு சொல்லுவோம். ஸோ இப்போ வெள்ளை வெத்தலையில் 2 எடுத்துருக்கோம். அடுத்து கார வெத்தலைன்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப மெடிசினல் வேல்யூ அதுக்கு அதிகங்க. ஸோ அந்த வெத்தலையிலையும் 1 எடுத்துக்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்சுலின் லீஃப் அது 1 எடுத்துக்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட குடல், கிட்னி அதெல்லாம் சுத்தப்படுத்துகிற மாதிரி இது நொச்சி இலைங்க. இதான் அந்த கிட்னியெல்லாம் சுத்தப்படுத்துகிற ஒரு இலை. ஸோ இதையும் நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போது இந்த இலை எல்லாத்தையும் தண்ணியில் போட்டு 2-3 தடவை க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம வச்சுருக்க மிளகு சீரகத்தெல்லாம் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அது கூடவே ஒரு 4 பூண்டு பல் நச்சு அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு 400 ml அதாவது 2 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு தட்டு போட்டு மூடி கொதிக்க விடுங்க. அப்போ தான் இந்த சாறுலாம் நல்லா இறங்கும். இது எல்லாத்தையும் நல்லா தண்ணிக்குள்ளே மூழ்கிற மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. தட்டு போட்டு மூடி கொதிக்க விட்டதுக்கப்புறமா ஒரு 100 ml அளவுக்கு நல்லா கொதிச்சிடட்டும். கொதிச்சதுக்கப்புறமா அதை இறக்கி வடிகட்டி ஆறுனதுக்கப்புறமா குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.